நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெளியே சோன்னு மழை பெய்யுது. இப்போ அதனால என்ன வீட்டில் பண்ணலான்னு நினச்சதுனால சரி பாப்கார்ன் சுட சுட பண்ணி சாப்பிடலான்னு பாப்கார்ன் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாப்கார்னுக்கு வந்துட்டு குக்கரில் வந்துட்டு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஆக்டிவ் பாப்கார்ன் தான் வாங்கியிருக்கோம். அதுக்கான தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்துட்டு ஆக்டிவ் பாப்கார்ன் தான் வாங்கியிருக்கோம். இப்போ இதில் தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஆக்டிவ் பாப்கார்னை போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போட்டு வைப்போம், நாங்களே ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். போட்டு நம்ம வந்துட்டு இப்போ பாப்கார்னை கொட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி பாப்கார்ன் ரெடியாகுதா. இங்கே பாருங்க, தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்குங்க. இங்கே பாருங்க, இப்போ பாப்கார்ன் நமக்கு வந்துட்டு வெடிச்சு வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வருங்க, 1-2 வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம குக்கரை போட்டு மூடிடலாம். 2 நிமிஷத்தில் வந்துட்டு நமக்கு பாப்கார்ன் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்களே நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்கள். பாப்கார்ன் வந்துட்டு உள்ளார படன்னு வெடிச்சு வெந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குக்கரை திறக்கையில் எப்படி பாப்கார்ன் இருக்க போகுதுன்னு தெரில, நாங்களே ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வெந்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். 2 மினிட்ஸ் லேட்டர். நம்ம பாப்கார்ன் மூடி கரெக்டாக 1 நிமிஷம் தான் ஆகுது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பாப்கார்ன் பண்ணுறது. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்களே பார்த்தீங்களா, நமக்கு சுவையான பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பாப்கார்ன் செய்யறது நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க. ஒரு விஷயமும் கிடையாது. லேசாக தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயும் கரெக்டாக போட்டோம்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துருவோமா எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு ரொம்பவே சூப்பராக வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாப்கார்ன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஒரு ஜஸ்ட்டு வெறும் 2 மினிட்ஸ் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் பாப்கார்னை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய் சொல்லி பாய்.